ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கலாஸ் இன்ஃபினிட்டி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கேபேஜ் ரைஸ் பார்க்கலாம். குக்கரில் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். குக்கரில் 5 லிட்டர் குக்கரில் நான் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கிறேன். அதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாமே போட்டு எல்லா ஸ்பைசஸுமே நான் போட்டிருக்கிறேன். அதை போட்டுட்டு நல்லா ஆயிலே ஃப்ரை பண்ணிடலாம். லைட்டாக சிம்மில் வச்சுட்டு அது ரெடியானதுக்கப்புறமா 5 பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன். கீரி போட்டிருக்கேன். அந்த மாதிரி போட்டுக்கோங்க நீங்களும். அப்புறமா 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அது கொஞ்சம் வெந்தது கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறமா அதையும் நல்லா கிளறி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு அதுவும் பச்சை வாசனை போனதுக்கப்புறமா 2 பெரிய தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அதுவும் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா மஞ்சள் தூள் சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அது நல்லா அப்போ தான் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கும். அதனால் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி எல்லாம் போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிடலாம். வதங்கினதுக்கப்புறமா கேபேஜ் முட்டைக்கோஸ் நான் ஒரு 1/4 kg எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு கிளறிக்கிறேன். கொஞ்சம் பட்டாணி போட்டிருக்கிறேன், பச்சை பட்டாணி. இது இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைனா விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தனியா பவுட்ரு 2 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். ஜீரக பவுட்ரு 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். கரம் மசாலா பவுட்ரு 1 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். போட்டு அதையும் நல்லா கிளறிக்கலாம். தேங்காய் மிக்சியில் சும்மா தண்ணி விடாமல் அடித்து எடுத்து போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கிறேன். போட்டு அதையும் நல்லா கலர்னதுக்கப்புறமா நம்ம அரிசி நான் நார்மல் புழுங்கல் அரிசி தான் நான் எடுத்து வச்சுருந்தேன். 3/4 kg ரைஸு அதை தான் எடுத்து சேர்த்துருக்குறேன். 1 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். எடுத்து சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி வச்சுட்டு போட்டு கொதிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக நெய் விட்டுட்டு டோஸ்ட் பண்ணி வைக்கணும். நல்லா கொதிச்சிருச்சு. நெய்யும் விட்டுட்டேன். 2 ஸ்பூன் நம்ம தேவையான அளவு நெய் எவ்வளோ நம்ம சேர்த்துக்கணுமோ அது நம்ம இஷ்டம் தான். சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணி 2 விசில் வந்ததுக்கப்புறமா பார்த்தா நம்மளோட கேபேஜ் ரைஸ் ரெடி ஆகிட்ருக்கும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா உதிரியாக வந்துருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்புறம் இதுக்கு சைடிஷ் தயிர் பச்சடி அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for watching. Bye.